ஹலோ கேமர்ஸ், வெல்கம் பேக். நான் உங்கள் டிகிராஜ் கேமர். இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிப்பீங்க, கேமிங் சேனல். அவங்களுக்குலாம் என்ன பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறாங்க, பாப்புலர் யூடியூபர்ஸ்லாம் தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கை தான் நாம் இந்த வீடியோவில் போட்டு காமிக்க போகிறோம். அது என்ன இதுனா, நிறைய யூடியூபர்ஸ்லாம் இந்த பிஜிஎம் தான் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அது சொல்ல வேணாம், தமிழ் யூடியூபர்ஸ் தான் எல்லாம். கிட்டத்தட்ட இப்போ கூட 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்காரு. யாரும் நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் நாம் இப்போது கொடுக்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் டவுன்லோட் பண்ணுறது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்திருப்போம். பாய்.